வீடியோ செய்கிறதுல கொஞ்சம் பிரச்சனை என்னென்னா அந்த ஒரு லேக் ஆகிற மாதிரி ஒரு ஆட்டப்படுற மாதிரி இருந்தது. அதுக்காக நான் ஒரு darazல ஆர்டர் பண்ணேன் ஒரு சாமான். என்னடா ஒரு ட்ரிப்போர்ட் உண்டு, அது அன்பாக்சிங் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. நல்லா இருக்குது சரி, அப்படி பார்த்து அன்பாக்சிங் பண்ணி உடைச்சி பார்த்து யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். வாங்க போய் அன்பாக்சிங் பண்ணி பார்ப்போம். வணக்கம், நான் உங்கள் நியூச்சர். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்டா, இந்த வீடியோட குவாலிட்டி கொஞ்சம் ஒரு நாட்டுக்கு வீடியோவில் கொஞ்சம் ஆட்டம் காட்டுறானே, ஆட்டம் மட்டும் சொல்லியா ஜாதியாக ஒரு மாதிரி ஆடும், அதை கொஞ்சம் குறைக்கிறதுக்காக ஒரு ட்ரிப்போர்ட் ஒன்று வாங்கினான். அதை அன்பாக்சிங் பண்ணி பார்ப்போம் என்னென்ன எப்படி இருக்குன்றது. அது உங்களோட சேர்ந்து அன்பாக்சிங் பண்ணலாம்னு இருக்கு. என்ன நீங்கள் சார சப்போர்ட்லாம் வேறு வேண்டாங்க, நீங்கள் சப்போர்ட்டே பண்ணுறீங்கல்லேன்னு ஒரு கவலை தான். சரி வாங்க இதை அன்பாக்சிங் பண்ணி பார்ப்போம் இந்த என்ன இருக்குண்டு. இது darazலாம் ஆர்டர் பண்ணான். நான் இந்த விலையை என்ன மாதிரின்னு சொல்லி பிறகு ஆர்டர்னு பாருங்கள். வேறு ஒன்று இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் மேக் சாய்ஸ் ஏதோ போட்டுக்கானு இங்கே உள்ளே ஒன்று இருந்து காணும். இதை எடுத்து வைப்போம். ஓகே, இதான் அந்த நாம் நட்டு போட்டு வந்து என்ன இதில் எனக்கு பிடிச்சிருக்குண்டா, அந்த நாளையில் நாங்கள் விளையாடுற விளையாட்டு இந்தியாவிலேயே தான் அங்கே போட்டோம். ஏன் இந்த கை இவ்வளோ கேவலமாக இருக்குது பார்த்தீங்கன்னா, கீழே வச்சு போட்டு வந்தேன்னா கை கழுவியும் அப்படித்தான் இருக்குது. என்ன செய்கிற இருக்கிற வச்சு தான் எடுக்கணுன்றதுக்காக தான் அப்படி இருக்கு அந்த கை. எங்களை இந்த சீமெண்ட் குலைக்கு சத்தம் கேட்குது பாருங்கள் உங்களுக்கு. சரி வாங்கிட்டமேன்றதுக்காக இருக்கா வீடியோவை போடுவோம் பண்ணுறதுக்காக தான் எடுத்தேன். அதெல்லாம் இந்த கை இப்படி இருக்குது. ஓகே, எங்களுக்கு அது இம்பார்ட்டன் இல்லை. இதான நான் வந்து டிப் போட்டு என்னென்னா இதாவது இந்த பிராண்டை பாருங்கள். கேமரா வச்சு எடுக்கலாம், அவங்களுக்கு கேமராலாம் தேவையில்லை. நான் ஃபோனை வச்சு எடுப்போம், எல்லாம் உள்ளே இருந்தால் சந்தோஷம். ஓகே, இது நான் ப்ரோ ஒன்று வச்சு விளையாடுறேன். ஓகே, வச்சு பார்ப்பேன் இங்கே இருக்கணும். ஏதோ சம்பவம் பண்ணிட்டான் மட்டும் எனக்கு விளங்குது வானுங்கள். ஐயோ டே எல்லாமே பக்காவாக தாங்கடா. ஓகே, நம்ம பண்ணிட நானும் பயந்தேன். இதுதான் தரமாட்டான்னு தந்துட்டாங்க. நல்லா இருக்கு. இதை இப்படி இழுத்து இதில் போட்டுலாம். இது என்னத்துக்கு வேணால் இந்த ஃபோன்ட பிளாம் இருக்குது. இது நல்லா இருக்குது, பரவாயில்லை. குவாலிட்டின்னு அவ்வளோத்துக்கு குவாலிட்டின்னு சொல்லல, அது ஏதோ பரவாயில்லை. ஓகே, எங்களுக்கு இம்பார்ட்டன் பார்ப்போம். இதுதான் அந்த கண்ட வாக்கில் ஆடுது ஃபோன் நிற்குமா என்னவோ சரியா வீடியோ எடுக்க பக்கா வரண்டா தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்டாண்ட். இது முக்கியமாக ஃபோனுகள் வீடியோ பார்க்குறதுக்கு தான் இது யூஸ் பண்ணுற. கூட நாங்கள் என்னத்துக்கு யூஸ் பண்ண போகிறோம்டா, வீடியோ எடுக்க இப்படி வச்சுட்டு என்னத்துக்கு வச்சுக்கலாம் வச்சுருக்கான். என்னத்துக்கு இது மூவ் பண்ணுறதான். இது வச்சா ஈஸியாக மூவ் பண்ணுமா, இதை விட்டால் கொஞ்சம் கஷ்டப்படுமா. அப்படி போகலாம். ஆனால் அவ்வளோத்துக்கு குவாலிட்டின்னு சொல்லலாம். இது இந்த ப்ரைஸுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் சொல்லலாம். இதுவும் நான் நினச்சேன் இரும்பில் சந்திருப்பான்னு பார்த்தா பிளாஸ்டிக்கில் சந்திருக்கானுகள். கண் கட்டுவானுகள் பிளாஸ்டிக் அவ்வளோத்துக்கு வெற்றில்லை இந்த சாமான். இதில் ப்ரைஸுக்கு இது ஓகே. ஓகே, இதை நாங்கள் இப்போ ஃபிட் பண்ணி ஒரு வீடியோ ஒன்று எடுத்து பார்ப்போம். வீடியோ ஒன்று ஃபோனில் ஃபிட் பண்ணி பார்ப்போம் இப்படி இருக்குண்டு. ஓகே பாருங்கள். வந்துட்டேன்னு நினைக்கிறேன். காட்டும் பாருங்கள். அதே மாதிரி இப்படி பிடிச்சிக்கொண்டு நேராகவும் நேராக பிடிச்சி எடுத்த மாட்டாலும்
நேராக பிடிச்சி எடுத்தோம்னா இந்த ஆட்டங்கள் காட்டாது, அந்த சரி லேக் ஆகிற இந்த ஒரு ஆட்டம் காட்டாது வீடியோவுக்கு. அதுக்கு தான் இதை எடுத்து நான் கிம்பிள் வாங்குற அளவுக்கு வசதி இல்லை. சரி இது ஒரு இந்த டராஸில் போட்டு இந்த ப்ரைஸ் 250 ரூபா, டெலிவரி பீஸ் 150 ரூபா விழுந்து. எனக்கு அந்த டராஸில் ஒரு கூப்பன் இருந்தபடியாக நான் எடுத்துட்டேன். அதால் இந்த ஆஃபர் வந்து எனக்கு அந்த டெலிவரி பீஸோட 100 ரூபா குறைஞ்சிருந்தது, 150 ரூபா எனக்கு அந்த ஆஃபர் வந்துருந்தது. அந்த ஆஃபர்லாம் இதை எடுத்து நான் டெலிவரி பீஸ் கொஞ்சம் குறைவாக இருந்தபடியாக 250 150 என்ன ப்ரைஸ்ன்னு நீங்களும் நினச்சி பாருங்கள். நல்ல ஒரு அவ்வளோத்துக்கு இல்லை, நல்லா இருக்குது. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி. கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்குது. வீடியோஸும் பார்க்கலாம், இதில் படங்கள் எல்லாம் பார்க்கலாம். இதில் வச்சு நல்லாயிருக்கு. வீடியோக்குள்ளே கொஞ்சம் நல்லா எடுக்கலாம். கிம்பிள் மாதிரின்னு சொல்லலாம். கிம்பிள் வாங்கத்தான் பண்ணும். என்ன பார்ப்போம், நீங்கள் ஒரு சப்போர்ட்லாம் கிம்பிள் வாங்குங்க. நன்றி. நான் உங்கள் நீட்